Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம கஷாயம் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நார்மலா மழை காலத்துல எல்லாருக்கும் வர காமன் ப்ராப்ளம் தான் இந்த இருமல் சளி. இத எந்தவித கெமிக்கல்ஸும் இல்லாம நமக்கு கிடைக்கிற நேச்சுரல் ஹெர்ப்ஸ் வச்சு எப்படி ஒரு கஷாயம் செஞ்சு அதை ஓவர் கம் பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த கஷாயம் எங்க பாட்டி எனக்கு சின்ன வயசுல இருந்து வச்சு கொடுத்தது. எனக்கு இது பர்சனலா ஒர்க் அவுட் ஆச்சு, அதனால நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இன்கிரீடியன்ஸ் பார்க்கலாம். மல்லி விதைகள் 2 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சுக்கு 1 இன்ச் துண்டு, ஏலக்காய் 4, துளசி இலைகள் 1 கப், கற்பூரவள்ளி இலைகள் 1 கப், வெற்றிலை இருந்தா 4 இலை சேர்த்துக்கோங்க, பனங்கற்கண்டு 1 டேபிள் ஸ்பூன், தண்ணீர் 2 கிளாஸ். இந்த மாதிரி ஒரு சின்ன உரல் எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம சில பொருட்களை இடிக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லி விதைகள் ஆட் பண்ணிக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க, 1 இன்ச் அளவுக்கு சுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, அது கூட 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொடியாகிற அளவுக்கு இடிச்சுக்கோங்க. நீங்கள் மிக்ஸி கூட யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பவுடர் ஆகிற அளவுக்கு இடிச்சுக்கோங்க. அப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மற்றதெல்லாம் ஆட் பண்ணணும். தண்ணி கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொதிச்சிருச்சு. இதில் நம்ம இடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பவுடர்ல இருந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இலைகள் ஆட் பண்ண போறோம். 1 கப் அளவுக்கு துளசி இலைகள், அந்த இலையை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்க. அப்புறம் 1 கப் அளவுக்கு கற்பூரவள்ளி இலைகள், அதையும் கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது பனங்கற்கண்டு, அது ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கொதிக்க விட போறோம். நம்ம 2 கிளாஸ்க்கு தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த 2 கிளாஸ் தண்ணி நல்லா கொதிச்சு 1 கிளாஸ் அளவுக்கு ஆகிற வரைக்கும் அதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அது நல்லா கொதிச்சு 1 கிளாஸ் அளவுக்கு ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் அது வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயத்தை வாரத்துக்கு ஒரு தடவை காலையில் வெறும் வயிற்றுல பொறுக்கிற சூடில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி, இருமல் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.